ஹாய், என் பேர் மைத்ரேயி. நான் சிங்கப்பூர்லேருந்து வரேன். ஆர்கே கேர் என்னுடைய பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ பிஃபோர் கம்மிங் டு ஆர்கே கேர் நான் எப்படிலாம் இருந்தேன், என்னுடைய ஹெல்த் எயில்மெண்ட்ஸ்லாம் என்னன்றதை ஐ எம் வெரி ஹாப்பி டு ஷேர் வித் யூ ஆல். 2017 I just had a sudden esophagus inability of movement. எனக்கு டைஜஷன் பவர் ரொம்ப குறைஞ்சு திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் ஐ வெண்ட் லைக் பெட்ரிடன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். லைக் ஆல்மோஸ்ட் 2017 2023 எண்ட் வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டேன். லைக் என்னால் வேலைக்கு போக முடியல. ஐ வாஸ் அபவுட் டு கண்டினியூ மை ஃபர்தர் ஸ்டடீஸ், அதுவும் பண்ண முடியல. நிறைய ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் பைலப் ஆகிட்டே போச்சு. இட் ஸ்டார்டட் வித் மை ஈசோஃபேகஸ் டைஜஷன் ப்ராப்ளம். பட் டைஜஷன் ப்ராப்ளம்ல இருந்து ஆரம்பித்து லேட்டர் ஆன் நிறைய கிட்டினஸ் வந்தது. கிட்டினஸ்க்கு அப்புறம் லிவர் ப்ராப்ளம்ஸ் வந்தது. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்கி நான் ரொம்பவே மனம் தளர்ந்துட்டேன். கோயம்புத்தூரில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் விசிட் பண்ணியிருக்கேன். சென்னையிலையும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் விசிட் பண்ணேன். அண்ட் சின்ஸ் ஐ லிவ் இன் சிங்கப்பூர்லேயும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் எனக்கு ட்ரீட்மெண்ட் நடந்தது. பட் நத்திங் வாஸ் லைக் ட்ரீட்டிங் மை ரூட் காஸ். சிம்டமை தான் ட்ரீட் பண்ணாங்களே தவிர ரூட் காஸ் யாருமே ட்ரீட் பண்ணல. எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் டயக்னோசிஸ் வந்து எப்படி இருக்குன்னா, டைஜஸ்டிவ் ரிலேட்டடாகவே நிறைய நேம்ஸ் சொல்லுவாங்க. டிஸ்பெப்சியான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னாங்க. நிறைய பேர் இல்லை லிவர் எயில்மெண்ட்டுனாங்க. பட் ஆல் திஸ் ரியலி மேட் மீ எமோஷ்னலி டவுன். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அண்ட் பீயிங் அ மதர் ஆஃப் 2 children, அவங்களையும் சரியாக ரைஸ் பண்ண முடியல. ஒர்க்குக்கும் போக முடியல. ஐ ஹேட் டு குவிட் எவ்ரிதிங். ஸோ ஒன்ஸ் பெட் ரிடன் ஆக எனக்கு எமோஷ்னலாக நான் டவுன் ஆக வேறு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனே தெரியல. பிகாஸ் ஐ ட்ரைட் அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக் ஆல்சோ. ஸோ அட் ஒன் ஸ்டேஜ் வந்து ஐ வாஸ் லிட்ரலி ப்ரோக்கன் டவுன். லைக் எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்ற போது ஐ ஹேட் லைக் ஒரு தடை மாதிரி இருந்தது எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து. ஸோ ஒரு ஃபைன் டே ஐ வாஸ் ஜஸ்ட் லையிங் டவுன் அண்ட் ப்ரௌசிங் த்ரூ த வெப்சைட். அப்போ ஒரு வெப்சைட்டாக பார்க்கும்போது நேச்சுரோபத் பற்றி நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது ப்ரௌஸ் பண்ணும்போது தான் எனக்கு ஆர்கே நேச்சர் க்யூர் ஹோம் லைக் கோயம்புத்தூரில் இருக்கிறது தெரிய வந்தது. அண்ட் சின்ஸ் ஐ எம் வெரி லக்கி, என் பேரண்ட்ஸ் வந்து தே ஸ்டே இன் பொள்ளாச்சி. ஸோ பொள்ளாச்சியிலேருந்து அவங்கள இம்மீடியட்டாக ஆர்கே கேருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்கக்கிட்ட பேச சொன்னேன். இந்த ஸ்டாஃப்ஸ் வேர் வெரி ஃப்ரெண்ட்லி. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் இருக்கும், என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கும், ட்ரீட்மெண்ட்னால என்ன பெனிஃபிட் இருக்கும், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அவங்க பேசினதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடச்சிது. சரி, இந்த ட்ரீட்மெண்ட் நேச்சுரோபத் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அலோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஐ கேம் டு ஆர்கே கேர் இன் 2024 மார்ச். ஸோ இது என்னோட 3rd விசிட். ஃபஸ்ட் விசிட் வாஸ் 1 year பேக். அப்போல்லாம் வந்து என்னால் நடக்கவே முடியாது. சாப்பிட்டா ப்ளோட் ஆகும். எங்கேயுமே வெளியில் ட்ராவல் பண்ண முடியாது. வெளி சாப்பாடும் சாப்பிட முடியாது. வீட்டில் சாப்பிட்றதே வந்து யோசிச்சு தான் சாப்பிடுவேன். லைக் பேபி ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சாப்பிடுவேன். மிக்சியில் அரைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் ஒரே ஒரு விசிட் தான், இட் ஜஸ்ட் சேஞ்ச்டு மை ஹோல் லைஃப் ஸ்டைல். இங்கே இருக்கிற டாக்டர்ஸும் ஆகட்டும் அண்ட் ஸ்டாஃப் ஆகட்டும், தே ஆர் வெரி ஃப்ரெண்ட்லி. அண்ட் மை டாக்டர் மிதுன் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது ஹீ கேவ் அன் இயர் டு மீ. ஹி வாஸ் அ குட் லிசனர். நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு. அண்ட் என்னோடய சிம்டம்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல ஆர்கே கேரில். அவர் என்னுடைய மேஜர் ரூட் காஸ் என்னவா இருக்கும், எனக்கு வந்த விஷயம் என்னவா இருக்கும், என்ன பாதிப்பாக இருக்கும்ன்ட்டு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட் இஸ் நாட் ஒன்லி ஃபார் ஃபிசிக்கலுங்க, இட்ஸ் ஃபார் ஃபிசிக்கல், எமோஷ்னல் அண்ட் மென்டல் வெல்பீயிங். இது 3மே தான் இங்கே ஆர்கே கேரில் கவர் பண்ணுறாங்க. மோர் தென் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தவிர we go for yoga, we go for meditation. இங்கே நாங்கள் எல்லாருமே ஒரு கம்யூனிட்டியாக ஹோம் அவே ஃப்ரம் ஹோமாக தான் நான் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். அண்ட் திஸ் இஸ் மை 3rd ட்ரீட்மெண்ட் டைம் பிளான். இந்த 3 டைம்ஸ்லேயுமே தேர்ஸ் அ லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இன் மை லைஃப் ஸ்டைல். நான் என்னென்ன வேலை பார்க்க முடியலையோ இப்போ நவ் ஐ ஸ்டார்டட் மை ஓன் கெரியர். குழந்தைங்கள நல்லா பார்த்துக்க முடியுது, என்னால் ட்ராவல் பண்ண முடியுது. ஐ எம் ஏபிள் டு ஈட் அவுட் சைட். This just happened in 1 year's time. 1 year டைம்ன்றது நான் 7 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இந்த 1 year ஆர்கே கேர் has given me a very big leap in my health and my career also. ஸோ எவ்வளோ தடவை சொன்னாலும் தேங்க்ஃபுல்ன்றது ஒரு வார்த்தை கிடையாது. ஐ எம் கிரேட்ஃபுல் டு ஆல் த டாக்டர்ஸ் ஹியர், டு த ஸ்டாஃப் ஹியர் and to RK Care also.
So I wish you all take up naturopath as one of your treatment plan. Allopathyum irukku, but naturopathy இன்னும் நிறைய பேரை ரீச் அவுட் பண்ணணும். எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் நம்மளுக்கு கிடையாது, மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஐ விஷ் யூ ஆல் have a look at the other prospects of life like naturopathy clinic like RK Care. Thank you.